ரொம்ப நாளா தீவிரமா தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த இலை திருடனை கண்டுபிடிச்சிட்டாங்க. யாருடா எங்க வீட்டு இலைகள் எல்லாம் இப்படி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணணும்னு பார்த்தா ஒரு வகையான ஒரு ஹனிபி மாதிரி இருக்கக்கூடிய லீப் கட்டர் வந்து கண்ணில் மாட்டிச்சு. இது மற்ற தேனி பூச்சி மாதிரி கிடையாது. இது லைஃப் ஸ்டைல் வித்தியாசமானது. எப்போதும் தனிமையில தான் இருக்கும். ஆனா அது தேன் சேர்த்து வைக்க அவசியம் இல்ல, தேனி கூடு கட்டவும் அவசியம் இல்ல. அதோட இனப்பெருக்கத்துக்காக அது மரப்பொந்துல போய் எல்லாத்தையும் கட் பண்ணி உள்ள சொருகி வச்சிருக்காரு. இந்த இலைகள் எல்லாம் பூக்கிற செடிகள்ல இருக்கிற இலைகள் அதுவும் கொழுந்து இலையா பார்த்து தான் கட் பண்ணி எடுத்து கொண்டு வச்சுக்குமா. செடியில அந்த பிரச்சனை காரணமே இவர் தான். அதனாலதான் மருந்து அடிச்சுக்கிட்டு சாகடிக்க பார்த்தேன். என்ன செடியை பார்க்கும்போது தான் நமக்கு கொஞ்சம் வட்டமா இலையில கட்டாகி இருக்கும்போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. Please like my videos and subscribe my channel. Thank you. Love you.